Hi, hello friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வந்து Thalassery Dum Biryani பண்ண போறோம். இந்த பிரியாணி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உங்களுக்கு கிளியரா அந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இது ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்க கமெண்ட்டை எங்களுக்கு தெரிவிங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் இங்க 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி Jeerakasala ரைஸ் 1 kg எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து Jeerakasala ரைஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா 1/2 டேபிள்ஸ்பூன் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணுறேன். அப்புறமா சில்லி பவுடர் 1 டேபிள்ஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டேபிள்ஸ்பூன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வீட்டில் எப்படி கரம் மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம்ன்றதை இந்த வீடியோட மிடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா ரைஸை வந்து 3 டைம் வந்து வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 30 மினிட்ஸ் இந்த மாதிரி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா வந்து நம்ம சோக் பண்ணதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணும்போது ரைஸ் உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ தனியாக ஒரு வானலியில் வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை வந்து நீங்கள் ஒரு 75% ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ண சிக்கனை வச்சு தான் நம்ம வந்து சிக்கன் மசாலா பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா இங்கே 6 ஆனியன் எடுத்துக்கிறேன், 2 டொமேட்டோ, ப்ளஸ் 20 பல்லு பூண்டு, ஒரு பெரிய அளவு ஜிஞ்சர், அப்புறமா 6 பச்சை மிளகாய். இப்போ நம்ம வந்து கீயில் வந்து இந்த ஒரு ஆனியன் ப்ளஸ் வந்து அந்த 20 கேஷ்யூஸையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிற போகிறோம். இந்த ஆனியன் வந்து இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கேஷ்யூஸையும் அதே கீயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இப்போ கரம் மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து க்ளவுஸ் 3, காடமன் 3, சின்னமன் 3, அப்புறமா சோம்பு 1 டேபிள்ஸ்பூன், பெப்பர் 1 டேபிள்ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள்ஸ்பூன், அரை டேபிள்ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறமா 2 காஞ்ச மிளகாய். இதை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு தனியாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் 3யுமே நல்லா சதைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கொரியாண்டர் லீஃபும் மின்ட் லீஃப் எடுத்து வச்சுக்கோங்க. கரம் மசாலா, நம்ம ஃப்ரை பண்ண சிக்கன், அப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேஷ்யூஸும் அந்த ஆனியன், அதுக்கு கூட நம்ம தயிரும் தேவை. இப்போ தனியாக ஒரு பேன் எடுத்துட்டு அதில் 2 டேபிள்ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த 4 ஆனியனையும் போட்டு கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் கலர் வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சால்ட் ஆட் பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக அது ஃப்ரை ஆயிரும். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைம் நம்ம வந்து சதைச்சி வச்சுருக்கிற சில்லி, கார்லிக் அண்ட் ஜிஞ்சரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்ல அது வந்து குக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து ஜஸ்ட் லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு சால்ட்டை வந்து செக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டொமேட்டோ வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கர்ட் ஆட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை போட்டுக்கோங்க. அது மாதிரி ஒரு கையளவு புதினா இலை போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சால்ட்டு தேவைன்னா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அதுக்கப்புறம் தனியாக ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து பிரியாணி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். கீ ஆட் பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் டைரெக்டாகவே உங்களோட ரைஸை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம சிக்கனை வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். அதில் நல்ல தண்ணி வந்துருச்சு. கர்ட் ஆட் பண்ணியிருந்தோம், டொமேட்டோ ஆட் பண்ணதுனால தண்ணி வந்துருச்சு. திரும்ப வந்து லோ ஃப்ளேமில் வச்சு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணலாம். அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சார்வ் ஆகுறது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் வந்து நல்லா லைட் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஃபைனலாக உங்கள் பிரியாணி வந்து நல்ல உதிரியாக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்மளோட ரைஸ் கிடைக்கும். இப்போது ரைஸ் வந்து நல்ல லைட் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து 4 கப் ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதனால் 8 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் நல்லா குக் பண்ண விட்டுருங்க. இந்த டைமில் வந்து அரை லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஃப்ளேமை ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த டைமில் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் அந்த ரைஸ் நல்லா குக் ஆகி வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகி போயிடும். நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு, ப்ளஸ் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கூட பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து நம்ம சிக்கன் மசாலா ரெடி பண்ணின பாத்திரத்துலேயே தம் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரைஸை வந்து நல்லா சிக்கன் தெரியாத அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கிற இந்த ஆனியனை வந்து ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் cashews, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் திரும்ப அடுத்த செட் ஆஃப் ரைஸை போட்டுக்கலாம்.
இது மாதிரி இந்த ரைஸ் கம்ப்ளீட் ஆகிறது வரைக்கும் நீங்கள் ஒரு 3 லேயராக இந்த ரைஸை வந்து தம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ண விட்டுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து நல்ல சிம்மில் வச்சுட்டு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம தம் பண்ண பிரியாணி எடுத்து அதில் வச்சிடலாம். நீங்கள் 20 மினிட்ஸ் இதுக்காக வெயிட் பண்ணணும். முக்கியமாக வந்து அந்த ஸ்டீம் வந்து வெளியே போகவே கூடாது. அதனால் ஏர் டைட் கவர் லிட்டு வச்சு கவர் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஏர் டைட் லிட் இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வெயிட்டான ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி கூட சுற்றி ஒட்டிடலாம். நீங்கள் இதை வந்து 20 மினிட்ஸ் அப்படியே சிம்மிலே விட்டுறணும். அதுக்கப்புறமா 10 மினிட்ஸ் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் இங்கே சர்வ் பண்ணுறதுக்காக பிரியாணி தனியாக சிக்கன் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சிக்கன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குக் பண்ண அந்த ரைஸை எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தா தெரியும் ரைஸில் வந்து அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய். See you again.